தல பாலிவுட்டில் நடித்தால் இந்தியாவிற்கே பெருமை, நெகிழ்ந்த பிரபலம். நேர்கொண்ட பார்வை படத்தின் படப்பிடிப்பு முடிந்துவிட்டதாக அறிவிப்பு வெளியாகி உள்ளது. இதனால் படத்தின் அடுத்த கட்ட வேலைகளான எடிட்டிங் வேலைகள் வேகமாக நடந்து வருகிறது. இப்படம் ஆகஸ்ட் 10ஆம் தேதி வெளியாகும் என அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியானது. இப்படம் குறித்து ஏற்கனவே தனது ட்விட்டர் பக்கத்தில் போனி கபூர் கூறியிருந்தார். அதில் படத்தின் இறுதி கட்ட பணிகள் விறுவிறுப்பாக நடந்து வருவது மகிழ்ச்சி அளிக்கிறது. அஜித்தின் நடிப்பு அசத்தும் வகையில் அமைந்துள்ளது. இதுவரை தமிழ் படங்களில் மட்டும் நடித்து வரும் தல அஜித் விரைவில் பாலிவுட் படங்களில் நடிப்பதற்கு ஒப்புக்கொள்வார் என்ற நம்பிக்கை தனக்கு இருப்பதாக கூறியுள்ளார். 3 ஆக்ஷன் கதைகள் இருக்கிறது, அதில் ஒன்றையாவது அஜித் தேர்வு செய்து நடிப்பார் என்று நம்புவதாக அவர் தெரிவித்துள்ளார். தல ரசிகர்களும் இவர் பாலிவுட்டில் நடித்தால் இந்திய அளவில் பாக்ஸ் ஆபீஸை மிரள வைப்பார் என்று பதிவிட்டு வருகின்றனர். சூப்பர் ஸ்டார் அஜித் பாலிவுட் வந்தால் சினிமாவிற்கு ஆசீர்வாதம், பிரபல வட இந்திய நடிகை நீத்து சந்திரா கூறியுள்ளார். போனி கபூரின் ட்வீட்டை பார்த்து சந்தோஷமாக ஒரு பதிவிட்டுள்ளார். பிரபல நடிகை நீத்து சந்திரா அந்த ட்வீட்டை குறிப்பிட்டு தனக்கு அஜித்துடன் நடிக்க வாய்ப்பு வேண்டும் என கேட்டுள்ளார். மேலும் அஜித் பாலிவுட் வந்தால் இந்திய சினிமாவிற்கு கிடைத்த ஆசீர்வாதம் என கூறியுள்ளார். தல அஜித் நடிப்பில் வெளியான விவேகம் பெரிய ஓபனிங் இருந்தும் நல்ல வரவேற்பு தமிழகத்தில் பெறவில்லை. ஆனால் இப்படம் ஹிந்தியில் டப்பிங் செய்யப்பட்டு யூடியூபில் ரிலீஸ் செய்யப்பட்டது. வெளியான 24 மணி நேரத்தில் 5.48 மில்லியன் வியூஸ் வந்துள்ளது. இது மற்ற எந்த ஹிந்தி டப்பிங் படங்களும் செய்யாத சாதனையாகும். தற்போது வரை 9 மில்லியன் வியூஸ் வந்துள்ளது. 1 லட்சம் லைக்ஸ் வந்துள்ளது. பாலிவுட்டில் இவருக்கு என ரசிகர்கள் உருவாக ஆரம்பித்துள்ளனர். இவர் நேரடி பாலிவுட் படம் நடித்தால் கண்டிப்பாக படம் வேற லெவலில் இருக்கும். அது மட்டுமில்லாமல் படம் நல்ல வரவேற்பை பெறும். இச்செய்திகளை பற்றின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. நியூஸ் பற்றினா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நம்ம கிரீன் விஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எவ்ரி ஃப்ரைடே இந்த தலை போட வருமா ஷோவை நாங்க போஸ்ட் பண்ணிடுவோம். நீங்க மறக்காம பாருங்க.